ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு கஷாயம் செய்ய போகிறோம். இது சளி, இருமல், ஜலதோஷம் அந்த மாதிரிக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மழை காலத்தில் இது குடித்தோன்னா நம்ம இம்யூனிட்டி பவர் பூஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்ன தேவை பார்த்துக்கலாமா? நான் ஒரு பீஸ் இஞ்சி எடுத்து இடித்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கொத்தமல்லி, வரமல்லி, ஃபுல் மல்லி எடுத்து இடித்து வச்சுருக்கேன். பெப்பர் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், சீரகம், கற்கண்டு எடுத்திருக்கேன். பனங்கற்கண்டு கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும். இது வந்துட்டு ஓமம், ஒரு 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை. இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். உங்களுக்கு எத்தனை டம்ளர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு அதிகப்படுத்திக்கோங்க. 1 டம்ளர் வேணும்னா 1.5 டம்ளர் தண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கஷாயத்தை வந்துட்டு ஒரு 5 வயசு குழந்தையிலேருந்து யார் வேணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அப்போ நம்ம ஒவ்வொன்றா இதில் ஆட் பண்ணி, தண்ணியில் பபிள்ஸ் வந்துச்சு. இப்போ நம்ம ஒரு இன்க்ரீடியண்ட்டாக இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல இஞ்சி போடுறேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கற்கண்டு ஆட் பண்ண போகிறேன். எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ஓமம், சீரகம், மிளகாய் பொடி, மஞ்சள் தூள் ஒரு பிஞ்சு, தனியா, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுடுங்க. அப்போ தான் இதில் இருக்கிற எல்லா சத்தும் அந்த தண்ணியில் இறங்கும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த கஷாயம் வந்துட்டு சளி, இருமலுக்கு மட்டும் இல்லை, வயிற்றில் இருக்கிற டைஜஷன் ப்ராப்ளம் அதுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கொரோனா பீரியடில் இந்த மாதிரி கஷாயம் வீக்லி ஒன்ஸாவது நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நம்ம நல்லாயிருக்கும் நம்ம உடம்பு. இப்போ கஷாயம் நல்லா வற்றி வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை டச் பண்ணுங்கள்.